ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து லைனப் பாருங்கள். இவங்க 2 பேர் இப்போ வந்து ஜாயின் பண்ணாங்க. அண்ட் இதுதாங்க நம்மளோட மெயின் லைனப்பு. பார்த்தீங்களே 1200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் நம்ம ட்ரைடண்ட் ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர்எஸ், வி ஹேவ் அ ஸ்ட்ரீட் ட்வின் அண்ட் ஒன் மோர் ட்ரைடண்ட். இது வந்து ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர், இதுவும் ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர். இது வந்து 22 மாடலுங்க. இந்த பிளாக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. அண்ட் வி ஹேவ் அ Bonneville T120, அஸ்வினோட ட்ரைடண்ட்டு. அண்ட் இது வந்து ஸ்ட்ரீட் ட்வின் EC1 எடிஷனுங்க, லிமிடெட் எடிஷன். சூப்பராக இருக்குல்ல இந்த கலரு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர்எஸ் 22 மாடல். அண்ட் நம்ம ரோஷன் ப்ரோவோட ட்ரைடண்ட். இதுதாங்க எப்படி இருக்குது பாருங்கள் லைனப்பு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு கிளம்புறோங்க எங்கள் ஹோட்டல்லேருந்து. சூப்பர் பிரைட். நிறைய புது ரைடர்ஸையும் மீட் பண்ணேன் இன்றைக்கி, சந்தோஷம். ஸோ அவ்வளோதான், 2 பேர் கிளம்பிட்டாங்க. ஓகே, லெட்ஸ் கோ. அவ்வளோதான், போகலாம் ப்ரோ. அஸ்வின் ஃப்ரெண்ட்ஸ், வெயில் இதோ ஹோட்டல்லேருந்து இது பாருங்கள், இப்படி தான் வந்தோம். அதுக்குள்ளேயே வெயில் பயங்கரமாக தெரியுது நல்லா. அப்பாடா, சூப்பராக இருக்குங்க. அப்பா, இந்த காற்று மேலே படும்போது சில்லுன்னு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டைகர் 660 ஸ்போர்ட் டெஸ்ட் ரைட் மாதிரி எடுத்தாங்க. சூப்பராக இருந்ததுங்க வண்டி, நைஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஆல்ட்டிங்கை போட்டோம். நம்ம ரைடர்ஸ் எல்லாம் இங்கே பெட்ரோல் ஃபில் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. நம்ம ட்ரைடண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் காமிச்சிது. ஸோ அதனால் நான் அடுத்த பாரத் பெட்ரோலியம் வரும்போது அங்கே ஃபில் பண்ணிக்கலான்னு நான் அப்படியே விட்டுட்டேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சென்னை டு திண்டிவனம் போகும்போது இது 2வது டோலுங்க. 2வது டோல்கிட்ட ரீச் ஆயாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் எனக்கு வந்து அந்த எக்ஸாஸ்ட் சவுண்டெல்லாம் இல்லாமல் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ரொம்ப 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 என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன் அந்த ஸ்ட்ரெச்சை. சூப்பராக இருந்தது. நமக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரீட் ட்வின் போதுங்க. அந்த ஸ்ட்ரீட் ட்வின்னோட ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அண்ட் இங்கே பாருங்கள், நான் அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரைடண்ட்டு. அண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து இன்னொரு ஸ்ட்ரீட் ட்வின் தான், EC1 எடிஷன். ஸோ இந்த விளாகோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. அந்த கலர் நேரில் பார்க்க அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ஸோ இந்த டோல் தாண்டி அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். அண்ட் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரும்பு இளநீர்லாம் வைப்பாங்க இந்த சைடு. ஸோ இந்த இடம் வந்தோடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்துன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லி ஹில்ஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அங்கே தான் ஒரு சின்ன பிரேக் எடுத்தோம். எல்லா ரைடர்ஸும் வந்தோடனே அங்கேருந்து கிளம்பலான்ட்டு. ஸோ அதை பற்றி தான் நான் அந்த டைம் பேசிகிட்டு இருந்தேன். அண்ட் திரும்ப ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சு கிடச்சிதுங்க. ஸோ அங்கேருந்து கிளம்பியாச்சு. அண்ட் ஆன் த வே வரும்போது எனக்கு அந்த மலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஸோ அதனால தான் அந்த சைடு நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் கோப்ரோவில். சூப்பராக இருந்ததுங்க அந்த மலை நேரில் பார்க்க. நான் எப்போ இந்த திண்டிவனம் ரைட் போனாலும் இந்த மலை வரும்போது நான் கண்டிப்பாக ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன். சூப்பராக இருக்கும் அந்த மலை. ஸோ அதனால் கொஞ்சம் தூரம் அந்த மலை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிகிட்டே வந்தேன். அண்ட் இது பாருங்கள், கிட்ட பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டே வந்தேன் அந்த மலையை. அண்ட் நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ட்ரிபிள் வந்து 2 போகுது அண்ட் ஒரு ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர் போகுது. ஸோ நம்ம அப்படியே ஒரு குரூப்பாக அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். அண்ட் இப்போ நம்ம எங்கே ரீச் ஆகிருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேல்மருவத்தூர் கிட்டே வந்தாச்சுங்க. ஸோ ரொம்ப எனக்கு வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்ததுனால ரொம்ப நேரம் போன மாதிரி இருந்தது. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டக்குன்னு வந்த மாதிரி இருந்தது. நம்ம ஒன்றும் அவ்வளோ ஹை ஸ்பீட் கூட அடிக்கல வரும்போது. பட் வந்து அவங்களோட பேசிகிட்டே ஜாலியாக க்ரூஸ் பண்ணிட்டு வந்ததில் எனக்கும் தெரியலங்க, டக்குன்னு வந்த மாதிரி இருக்குது மேல்மருவத்தூர். ஸோ நான் அந்த கோயிலாண்ட நிப்பாட்டிட்டு அப்படியே ஸ்லோவாக விளாக் எடுத்துகிட்டே வந்தேன். கடைசியில் பார்த்தா நம்ம ரைடர்ஸை மிஸ் பண்ணிட்டேங்க. அதனால் கொஞ்சம் த்ராட்டில் ஓப்பன் பண்ணேன், சரி போய் அவங்கள பிடிக்கலான்னு. கோயில் எல்லாம் திறந்துருக்காங்க, கடை எல்லாமே திறந்துருக்கு. ஸோ நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ த்ராட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு கிட்ட போயிட்டேன். நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஓகே ரைடர்ஸ் இங்கே தான் இருக்காங்கன்ட்டு. ஸோ அங்கே அப்படியே கொஞ்சம் போயிட்டு ஸ்லோ பண்ணியாச்சு. அண்ட் நமக்கு முன்னாடி என்னென்ன வண்டி போகுதுன்றதை பாருங்களேன் நீங்களே. லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து அஸ்வின் போகிறாரு, ரைட் ஹேண்ட் சைடு வந்து நம்ம சந்துரு ப்ரோ, நேராக வந்துட்டு இன்னொரு ட்ரைடண்ட் போகுதுங்க. ஸோ 3 ட்ரைடண்ட்டு. லெஃப்ட் சைடு வந்து சுதர்ஷன் ப்ரோ போகிறாங்க. ஸோ 3 ட்ரைடண்ட் நம்பர் இருக்கும் அண்ட் ஒரு ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர் இருந்தது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா Bonneville T120.
இந்த வண்டி பற்றி நம்ம என்னங்க சொல்கிறது. ஸோ ஷோரூமில் பார்த்துருப்பீங்க மது சார். ஸோ அவரோட கிளம்பி அங்கே போயாச்சு ஹோட்டலுக்கு. அங்கேருந்து போயிட்டு இப்போ ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். அந்த கலரே அவ்வளோ நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லைங்க. அந்த வண்டி ஒரு லெஜெண்ட்டு. ஒரு 1200cc 270 டிகிரி கிராங்க் ஆங்கிள் பேரலல் ட்வின்ங்க அந்த வண்டி. அண்ட் ஆல்மோஸ்ட் அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 bhp பவர் ப்ரொடியூஸ் பண்ணோம். அண்ட் அதோட டார்க்கு தாங்க மெயின். 105 Nm டார்க்கு. சும்மா வண்டி பறக்கும்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்ம வண்டியில் பெட்ரோல் பறந்துருச்சு. ஸோ அதனால் எங்கள் பிபி வந்துருச்சு. அதுக்கேற்ற மாதிரி அங்கே பெட்ரோல் போடலான்னு போட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த அண்ணா கிட்டே கேட்டேன், அண்ணா பெட்ரோல் விலை எவ்வளோனான்ட்டு. ஸோ அவர் சொன்னார் 111 ரூபா 29 பைசான்னு. எனக்கு மார்னிங் போட்டது தான் ஞாபகம் இருந்ததுங்க. 110 போட்டேன். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், என்னன்னா அது பெட்ரோல் விலை இங்கே அதிகமாக இருக்குன்னு. அது வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தம்பி. அந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வரோம்ல, தாம்பரமில் தான் நான் போட்டேன். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எல்லாம் சேர்த்து அப்படியே ப்ரைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும்னாங்க. சரி ஓகேன்னு பெட்ரோலை போட்டு கிளம்பியாச்சுங்க. ஸோ நம்ம அஸ்வின் ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா நேராக போய் ரைட் எடுத்துருவார். நான் வந்து அப்படியே அம்பத்தூர் பைபாஸ் பிடிச்சி தான் போனோம். வண்டர்ஃபுல் ரைடுங்க. எனக்கு வந்து என்னென்னா ஸ்ட்ரீட் ட்வின்னு அந்த பானவிலோட எக்ஸாஸ்ட்லாம் உங்ககிட்ட காட்ட முடியல. அது ஒன்று தான் கடுப்பாக இருந்தது. அண்ட் இந்த மீன் டைம் நம்ம அஸ்வின் நமக்கு பாய் சொல்லிட்டாரு. பபாய் அஸ்வின். ஸோ அஸ்வினுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நான் அப்படியே இந்த பக்கம் ஹைவே பிடிச்சிட்டேங்க. அஸ்வின் வந்து அந்த ரைட் எடுத்துட்டார். ஸோ இந்த ஹைவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம விஜயானந்த் ப்ரோவோட வந்திருப்போம், நம்ம பாவேஷ் ப்ரோ, நம்ம ரைடர்ஸ் எல்லாருமே இந்த பக்கம் தான் வருவாங்க. ஏன்னா போரூர் போகிறவங்களாம் இப்படி போய் அப்படியே லெஃப்ட் எடுத்துருவாங்க. நான் மட்டும் தாங்க தனியாக வந்தேன். ஏன்னா பெட்ரோல் போடுற கேப்பில் நிறைய ரைடர்ஸ் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி நான் மட்டும் தான் தனியாக வந்தேன். அண்ட் இந்த ஹைவேயில் ரைட் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நான் அந்த சைடு எதுவும் விளாக் பெருசாக எடுக்கல தனியாக வந்ததால். இது வந்து அந்த ஹைவேவோட ஒரு எண்டு, இந்த டோலு. எனக்கு இங்கே வரும்போது என்ன ஞாபகம் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அம்பத்தூரில் வந்து மஹிந்திரா XUV 700 ப்ரீ லான்ச் ஈவெண்ட்டுக்கு நான் போயிருந்தேன். அப்போ வந்து அந்த கார் ஓட்டுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுங்க. கரெக்டாக இங்கே தான் வந்து அந்த அண்ணா யூ-டர்ன் பண்ணி கொடுத்தாரு, இங்கே ஓட்டுங்கன்ட்டு. அதுக்கு முன்னாடி அந்த காரோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். ஸோ அந்த காரை இந்த யூ-டர்ன் பண்ணி இங்கே நிறுத்தணுன்னு இங்கேருந்து நான் ஓட்ட ஆரம்பித்தேன். வேறு லெவலுங்க. நான் ஓட்டினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த டாப் மாடலு, அது லக்ஸுரி பேக்குன்னு சொல்லிட்டு வரும். அது வந்து பவர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 bhp. பட் எனக்கு அந்த காரில் என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுனாக்கா ஹேண்ட்லிங்கும் அதோட மியூசிக் சிஸ்டம் தாங்க. சோனி 3D சரவுண்ட் சிஸ்டம் கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்தது. ஸோ அதை பற்றி தான் அந்த டைம் நான் பேசியிருந்தேன். அண்ட் இதை பார்த்தீங்களா, டோல் முடியும்னு நினச்சிருப்பீங்க, பட் முடியலைங்க. இது தாங்க ஃபைனல் டோலு. இதை தாண்டி போயிட்டால் சிட்டி தான். ஸோ இந்த டோல்கிட்டேயும் வந்தாச்சு. ஆஸ் யூஷுவல் தாங்க, டிராஃபிக் இல்லை, மூவிங் டிராஃபிக் தான். ஸோ அதனால் நான் அந்த பக்கம் எதுவும் விளாக் எடுக்கல, நான் பாட்டு சல்லுன்னு வந்துட்டேன். இந்த பக்கம் நான் கடைசியாக எப்போ வந்தேன்னா, நம்ம ஸ்ரீஹரிகோட்டா போனோம் இல்லைங்களா வருண் ப்ரோவோட. ஸோ நம்ம ட்ரைடண்ட்டோ டுக்காட்டி 2 வண்டியாக சேர்ந்து போயிருப்போம். இந்த ரூட் வழியாக தான் போயிருப்போம். ஸோ உங்ககிட்ட அந்த டுக்காட்டி பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன் இந்த பக்கம் வரும்போது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. செம்ம ரைடு. இந்த ரைடில் போனால் நிறைய நல்ல விஷயம் நடந்தது. நான் நிறைய புது ரைடர்ஸை மீட் பண்ணேன் ரைடிங் கிளப்பில். அண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா டைகர் 660 ஸ்போர்ட் வந்து ஓட்டுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அருமையான வண்டிங்க. பட் அந்த லான்ச்சில் வந்து அந்த வண்டி மேலே ஏறி உட்காரும் போது கூட எனக்கு அந்தளவு ஒரு பெரிய அபிப்பிராயம் இல்லை. ரொம்ப வெயிட்டாக ஒரு மாதிரி இருந்தது. பட் அது ஓட்டும் போது தாங்க அந்த ஃபீலே தெரிஞ்சது. ஸோ அந்த விலாகும் நம்ம சேனலில் இருக்குது. நான் கண்டிப்பாக லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அருமையான வண்டி. நம்ம லான்ச் ஈவெண்ட் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பார்த்துருப்போம். பட் இன்றைக்கி வந்து வந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ளூ. நேரில் பார்க்க ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ அந்த வண்டி ஓட்டினேன். அண்டு ஸ்ட்ரீட் ட்வின் EC1 எடிஷன் வந்து மிஸ்டர் சதீஷ்னு ஒருத்தர் கொண்டு வந்திருந்தார். ஸோ அந்த வண்டியும் நான் பார்த்துருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது நேரில். அண்ட் எனக்கு இந்த ரைடில் ரொம்ப பிடிச்சி ஒரு ஃபேவரட்டான வண்டினா அது வந்து Bonneville T120 தாங்க, மது சாரோடது. எக்ஸலண்ட்டாக இருந்தது அந்த வண்டி. நான் ரொம்ப தூரம் அந்த வண்டியை ரசிச்சுட்டே பின்னாடி வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக கோப்ரோவில் ஆடியோ ரெக்கார்ட் ஆகாதனால நான் அதனால் இப்போ ஃபுல்லாக போட முடியலைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. வேறு எதுவும் இல்லைங்க. இந்த விளாக் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லோரையும் நான் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பி ஹாப்பி, டேக் கேர், ரைட் சேஃப், அண்ட் முக்கியமாக சிரிக்க மறந்துடாதீங்க. டேக் கேர் அண்ட் பாய் காய்ஸ்.